ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே மதியத்துலேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அம்மா வீட்டிலேருந்து நாங்கள் மண்டேவே வந்துவிட்டோம் ஆனிவர்சரி அன்னைக்கு. அப்பா எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருந்தீங்க. அப்பா வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. ஸோ அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணி குடித்தாலும் அங்கே இருக்க அந்த போர் தண்ணியில் உப்பு அதிகமாக இருக்கனால முடி வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு ஹேர் கேர் கொடுக்கலாம் அப்படின்னு வந்தால் காலையிலேயே ஹோம்மேடாக ரெடி பண்ண ஆயிலையும் விளக்கெண்ணெய் யூஸ்வலாக பண்ணுற மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் லைட்டாக ஹீட் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி வச்சுட்டேன். ஸோ குளிக்க போகிறக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஹேர் வாஷ் பண்ணோம்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி ஹேர் க்ரோத்தை வந்து நல்லாவே வந்து ப்ரமோட் பண்ணும். இன்றைக்கி ஹேரில் இருக்க பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது. ட்ரையாக இருக்க முடியை நல்லா சாஃப்ட் பண்ணேன். யூஸ்வலாக கண்டிஷ்னர் யூஸ் பண்ணால் நல்லா சாஃப்ட் ஆகும். ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் வந்து பார்த்தேன். ஹோம்மேடாக கண்டிஷ்னர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணால் முடி நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை சேவ் பண்ணி வச்சுருந்தேன். சடனாக அது ஞாபகம் வந்தது. சரி ஹோம்மேடாகவே இன்றைக்கி ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு 2 பொருள் தான் தேவை. கத்தாழம், அதுக்கப்புறம் வந்து வேக வச்ச சாதம். கத்தாழை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வளவளப்பு தன்மை இருக்கும்போது நம்ம கையில் எடுக்க முடியாது, வலுவலுன்னு போயிட்டே இருக்கும். அதனால தான் வந்து வாஷ் பண்ணுறோம். ஸோ உங்கள் முடியோட லென்த்துக்கு தேவையான அளவுக்கு கத்தாழையும் சாதமும் எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து அடித்து எடுத்துக்கலாம். நம்ம அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இந்த மாதிரி ஏதாவது இயற்கையாக கிடைக்கிற பொருளை வச்சு முடிக்க வந்து பேக் போடும்போது உண்மையாகவே வந்து அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இது ஃபஸ்ட் டைமாக வந்து யூஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் ஹேர் பேக் போட்டு அப்படியே வாஷ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் கண்டிஷ்னர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறேன். இப்போது கத்தாழையும் சாதத்தையும் அடித்ததுக்கப்புறமா நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். கண்டிஷ்னர் வந்து ரெடி. அதுக்கப்புறம் போயிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் கடையில் கண்டிஷ்னர் வாங்கினாலும் சரி, ஹோம்மேடாக ரெடி பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணி பழகுனா நல்லாயிருக்கும். முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு காட்டன் டவல் வச்சு முடியில் இருக்க தண்ணி எல்லாம் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க, துடைக்கக்கூடாது. நல்லா ஒத்தி எடுத்ததுக்கப்புறமா 2ஆக பிரித்து பெரிய பல் சீப்பு வச்சு சிக்கல்லாம் வந்து உடச்சிக்கலாம். ஹேர் ஆயில் ரிசல்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட பார்த்தீங்கன்னா 3 months ஆக போகுது. நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஹேர் ஃபால் வந்து அவ்வளோ ரெடியூஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ வரைக்கும் போடுற கமெண்ட் என்னென்னா 1 week வந்து யூஸ் பண்ணேன், 2 week யூஸ் பண்ணேன், முடி ரொம்ப கொட்டுது, ரிசல்ட் தெரியல அப்படின்னா நம்ம பாடிக்கு புதுசாக ஒரு விஷயத்த கொடுக்கும்போது உடனே அக்செப்ட் ஆகாது. ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்து தான் அதுக்கப்புறம் தான் அக்செப்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அந்த ஆப்போசிட் ரியாக்ஷனோட இதுதான் ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் பொருட்படுத்தாமல் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ஸோ நான் ரெடி பண்ண கண்டிஷ்னரை தலையிலிருந்து நுனி முடி வரையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு நார்மலான பச்சை தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வேறு எதுவுமே வந்து போட தேவையில்லை. இதுவே கடையில் வாங்கின கண்டிஷ்னர் போட்டிங்கன்னா முடியில் மட்டும் போடுங்க, ஸ்கேல்பில் வந்து படக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். டவல் ரொம்ப நேரம் தலையில் வச்சுருக்க மாட்டேன். உடனே வந்து நான் எடுத்துடுவேன். அப்படியே நிழல்லையே முடியை காய விட்டுருவேன். டேரெக்டாக சன்லைட்லேயும் நிற்கக்கூடாது. ட்ரையர் மாதிரி எந்த ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணக்கூடாது. இது எல்லாமே நம்ம முடியை டேமேஜ் பண்ணும். அதே மாதிரி முடியை போட்டு தட்டுறது, தேய்க்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணாமல் சாஃப்டாக அப்படியே தண்ணியை மட்டும் ஒத்தி எடுத்துகிட்டு காய விட்டிங்கன்னா தன்னை போல் ஒரு 1/2 மணி நேரத்தில் சூப்பராக காஞ்சிரும். இந்த ஹோம்மேட் கண்டிஷ்னரோட ரிசல்ட் வந்து அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது. முடி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. என் ஹஸ்பண்டை கூட காமிச்சேன். அவங்க டச் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு வந்து சொன்னாங்க. எனக்கு ஹேர் கேரில் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில டிப்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த பேக்கை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டைம் அரௌண்ட் ஒரு ஈவினிங் 4 o'clock இருக்கும். அத்தை லேகனம் வந்து புது வீட்டில் தூங்க வச்சிட்டாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கமாக இருந்தது. அதனால் ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி 2 லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி கொத்தமல்லி கொஞ்சம் மீதம் இருந்தது. நாளைக்கு மார்க்கெட் போய் புதுசாக வாங்குவேன். இந்த 2ஐயும் வச்சு தொக்கு ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், சாதம் கலருக்கு அப்படின்னு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இந்த புளியோதரை தொக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுடர் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். ஒரே டீஸ்பூன்லேயே எல்லாம் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் வெந்தயம், 1.5 டீஸ்பூன் சீரகம், மிளகு, இந்த 2 பட்டை, 2 கிராம்பு வாசனைக்காக தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 15 காஞ்ச மிளகாய், எங்களுக்கு நல்லா காரமாக இருக்கும் அதனால் 15 போட்டிருக்கேன். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை போட்டு இளஞ்சூடாக வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கலாம்.
இந்த புளியோதரை தொக்குக்கு தாளிப்பு எல்லாமே இப்பயே சேர்த்துற போகிறேன். நீங்கள் ஜஸ்ட்டு எடுத்து போட்டு சுடு சாப்பாட்டில் கிளறுனா சாதம் வந்து ரெடி ஆயிடும். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். 1/4 கப்பில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 200 கிராம் பூண்டு, ஒரு 2-3 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு இது எல்லாம் செய்யும்போது அடுப்பு வந்து சிம்லியே தான் இருக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து எங்கள் அத்தையோட ரெசிபி. எங்கள் அத்தை யூஸ்வலாக இப்படி தான் செய்வாங்க. எங்கள் அத்தையிட்ட கேட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணேன். புளிப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சாப்பாட்டை நம்ம போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாமே போட்டுக்கலாம். உப்பும் பார்த்திங்கன்னா சாதம் கிளறும் போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத கிடையாது. இது நல்லா சுண்டி வரணும். புளியோதரை தொக்கு வந்து தாளித்து விட்டாச்சு. ரெடியாகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் பக்கம் ஆயிடும். அடுத்து கொத்தமல்லி தொக்கும் வந்து ரெடி பண்ணிடலாம். பிளாக்கி ஒயிட்டே வீடியோவில் காமிக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. 2 பேரும் பெருசாயிட்டனால கையிலேயே வந்து பிடிக்க முடியறதில்ல, ஓடி போயிடறானுங்க. நல்லா பாலாக குடிச்சு நல்லா புஸ்டிக் ஆகிட்டாரு. இன்றைக்கி தான் பிளாக்கி வந்து சிக்குனா. நான் பூனையெல்லாம் கையில் எடுத்தேன்னா கண்டிப்பாக வாஷ் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த வேலையை வந்து பார்ப்பேன். ஸோ கொத்தமல்லி தொக்குக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கி ஸ்டோர் பண்ணது. இப்போ வரைக்குமே நிறைய தலை வந்து நல்லா இருந்தது, கொஞ்சம் தான் அழுகி இருந்தது. ஸோ நல்லா இருக்க தலையை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தொக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண கொத்தமல்லி, ஒரு துண்டு வந்து இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், புளிப்புக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு. இது கூட நீங்கள் கொஞ்சம் புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 2க்குமே எண்ணெய் அதிகமாக தான் சேர்க்கணும். ஏன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். கம்மியாக எண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். அதனால் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்பயே சமைக்க போகிறீங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை வந்து போட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு இதுவும் நல்லா தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. புளியோதரை தொக்கு பார்த்தீங்கன்னா தாளித்து விட்டு ஒரு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் கசிய வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டார்டிங்கில் வறுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் அடுப்பை சிம்மில் வச்சு அப்பப்போ வந்து கிளறி விட்டுகிட்டே இருங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா கசிஞ்சு வரணும். நான் ஒரு 300 ml வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணும்போது தான் ஒரு 3 to 6 மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி தொக்குலையும் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து ரெடி ஆகணும். ஸோ ரெடி ஆயிடுச்சு. நான் இறக்கி வச்சிட்டேன். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தொக்கும் எண்ணெய் கசிய வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தொக்கு எல்லாம் கசிய ஆரம்பிக்கிற டைமில் சிம்மில் வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எண்ணெய் இன்னும் நல்லா வந்து பிரிஞ்சு வரும். இது வந்து ரெடி. 2யுமே வந்து இறக்கி வச்சு ஆற வச்சிட்டேன். நைட் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலான்னு கிளாஸ் கண்டெய்னர்லாம் ஈவினிங்கே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுவும் வந்து நல்லா காயட்டும். நைட் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா புது வீட்டில் தான் வந்து ஒர்க்கு. நம்ம புது வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சார் அவரே வீடு தேடி வந்தார். ஈவினிங் வந்தான். நைட்டு வரைக்கும் ஸ்நாக்ஸு, சாப்பாடு எல்லாம் வந்து கொடுத்தோம். நல்லா வந்து ஒரு 11 மணி வரையும் சாப்பிட்டு காலையில் எழுந்துச்சு பார்க்குறோம், ஆளை காணோம். அவங்க வீட்டுக்கு வந்து ஓடி போயிட்டான். பிங்குவா லேகன் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நாய்க்குட்டிக்கு பேரெல்லாம் வச்சு காலையில் இருந்து பார்க்கும்போது இல்லைன்னொன்னையும் கொஞ்சம் நேரம் அழுதான். அப்புறம் அவனே சமாதானம் ஆகிட்டான். மாமா ஊருக்கு போயிருக்க டைமில் 2 கோழி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து விட்டுருந்தாங்க. கூட வாங்கிட்டு வந்து நைட் டைமில் இப்போலாம் அந்த மாதிரி அடைச்சி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நான் இன்றைக்கி இங்கே தான் வந்து டின்னர் ரெடி பண்ண போகிறேன். சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இட்லி மாவும் இல்லை, சப்பாத்தி பூரி எதுவும் வேணான்ட்டாங்க. சாதமே வச்சிடலான்னு அரிசி வந்து ஊற வச்சாச்சு. பாப்பா காலேஜ்லேருந்து வந்ததும் எனக்கு ஒரு கப் காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன்.
இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிற சிக்கன் குழம்பு ரொம்ப சிம்பிள் தான். ஹோம்மேடாக சிக்கன் மசாலா ரெடி பண்ணி செய்ய போகிறோம். ஸோ வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் போடணும். இப்போது தேவையானது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அடுப்பில் வந்து சாதம் வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா பவுடர் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு 2 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, 2 பட்டை, 2 கிராம்பு, அப்புறம் ஒரு 15 காஞ்ச மிளகாய், 1/2 டீஸ்பூன் வந்து சோம்பு, சீரகம், மிளகு 3 வந்து போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதுவும் நல்லா இளஞ்சூடாக வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை இந்த 3 மட்டும் போட்டு தாளித்து ஒரு 200 கிராம் வந்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போனதும் அடித்து வச்சுருக்க தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டு அது லைட்டாக வந்து சுண்டி வரணும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டி விட்டுட்டு சிக்கன் வந்து தண்ணி வர அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சுருங்க. அதுக்குள்ளே வந்து நான் சிக்கன் மசாலா பவுடர் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து நீங்கள் நாட்டுக்கோழிலேயே வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம தாளித்து விட்டுருந்த சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ சிக்கன் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். நான் சாதத்துக்கு செய்கிறனால கொஞ்சம் தண்ணி குழம்பாட்டம் செஞ்சேன். நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு செய்யும்போது கொஞ்சம் திக்காக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நான் மேக்ஸிமம் லேகனா அத்தை மாமாட்ட விட்டதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்கிறது வந்து ஒரு வரம். அதே மாதிரி பெரியவங்களுக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் லேகனை வந்து அத்தை மாமா கூடயே தான் நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண விடுவேன். நான் வந்து அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து இங்கே வந்துடுவேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து சுட சுட சாப்பாடோட சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து சப்பாத்தி பூரிக்கு சேர்னா இவ்வளோ தண்ணியாக வைக்க வேண்டாம். நல்லா திக்கான கிரேவியை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான், ஹஸ்பண்ட், தீபி 3 பேர் வந்து டின்னர் சாப்பிட்டு பழைய வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்த புளியோதரை தொக்கும் கொத்தமல்லி தொக்கும் நல்லா வந்து ஆறி இருந்தது. 2 கிளாஸ் கண்டெய்னருமே சுத்தமாக தண்ணியில் அப்படியே இருந்தாலும் டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சிட்டு ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்கள். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கூட பூசணம் பிடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். அதே யூஸ் பண்ணும்போதும் கரண்டியில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இருக்க கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா அப்பயுமே வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ 2மே ரெடி கண்டெய்னரில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் காலையில் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் டிஃபன் பாக்ஸுக்கு வந்து பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி ரொம்ப பொறுமையாக ரிலாக்ஸாக தான் டே ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா புளியோதரை தொக்கு இருக்கனால சாப்பாடு மட்டும் வச்சுட்டேன். பொரியலுக்கு கேரட் பொரியல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நீளமாக கட் பண்ணி உப்பும் தண்ணியும் போட்டு வேக விட்டுருக்கேன். நான் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, செடியில் நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. மணி பிளான்ட்டோட க்ரோத்தும் வந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி செம்பருத்தி பூச்செடி, முல்லைப்பூ செடி இது எல்லாமே வந்து நல்லா பூ வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. கொஞ்ச நாளாக செம்பருத்தி பூச்செடியில் பார்த்தீங்கன்னா பூச்சி இருந்தது. நான் அப்பப்போ க்ளீன் பண்ணி விட்டு இந்த அரிசி கலந்த தண்ணியை தான் வந்து ஊற்றிட்டு இருந்தேன். நிறைய மொக்கு வச்சு சூப்பராக வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
கேரட் ஃப்ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட்டுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணி சுண்டதுக்கப்புறம் அரை வேக்காடை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள் போட்டு அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா வேக வச்ச கேரட்டை சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் கேரட் பொரியல் ரெடி. உருளைக்கிழங்கு இல்லை, அதனால் இதை ரெடி பண்ணேன். ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா மீதம் இருந்த புளியோதரை தொக்க வச்சு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்க சாதத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் கிளறினேன். அப்படியே போட்டிங்கன்னா களியாட்டாயிரும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் போட்டு கிளறினீங்கன்னா சாதம் வந்து மதியம் வரைக்குமே நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். புளியோதரை ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பேபி சாப்பிட்டு நான் பேக் பண்ணி கொடுத்தேன், கிளம்பிட்டா. ஸோ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து புது வீட்டுக்கு வந்துட்டேன். நேற்று எங்கள் ஊரில் வந்து சூப்பராக மழை பெஞ்சுது. கிளைமேட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ஃப்ரைடே அப்படிங்கிறனால வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி போட்டு விட்டு சாமி கும்பிட்டோம். என்ன வருது? என்ன மழையா? ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பபாய்.